ஹலோ கைஸ், குட் மார்னிங்க. அமாவாசை, ஹனுமன் ஜெயந்தி அப்படின்னு என்னென்னவோ பிளான் பண்ணி வச்சுருந்தேங்க. விடியகாலம் 3 மணிக்கு எந்திரிக்கணும், வீடு துடைக்கணும், பூஜை பண்ணணும், நல்லா சாமி கும்பிடணும், வடமாலெல்லாம் செஞ்சுன்னு நைட்டு பார்த்தா எல்லாம் புஷ்வானமாக ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் காலையில் அவசர அவசரமாக என் ஹஸ்பண்டுக்கு சாதம் வச்சு சொரக்காய் கடைசல் பண்ணி ரசம் மட்டும் வச்சு கொடுத்து விட்டுட்டேங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு கொஞ்சமாக கேரட் பொரியல் மட்டும் பண்ணிவிட்டு அப்புறம் கொஞ்சம் பாத்திரம் இருந்தது, எல்லாம் வாஷ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் உளுந்தும் மாப்பிள்ளை சம்பா கருப்புளுந்தும் மாப்பிள்ளை சம்பா அரிசியும் போட்டு கொஞ்சம் பவுட்ரு பண்ணி வைக்கலான்னு கஞ்சி மாதிரி செஞ்சுக்கலான்ட்டு ஊற வச்சேங்க. ஒரு 2 ஹவர்ஸ் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபேன் காற்றுல லைட்டாக ட்ரை பண்ணிவிட்டு அப்புறம் அடுப்பில் வச்சு நல்லா வறுத்துட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ஏலக்காய் போட்டு அரைச்சி வச்சுருக்கேங்க. அதுக்கப்புறம் என் பசங்க இந்த டாய்ஸ் எல்லாம் இது பண்ணி கொடுக்க சொன்னாங்க. அதை உட்காந்து பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு இன்றைக்கி டைம் அப்படியே போயிடுச்சுங்க.